गाइस वेलकम वेलकम बैक टू द चैनल टीएन मोटर ट्रेलर। सो इनकी पातीसान टापिक पाको अब BS4 BS6 बैक्स वो बैक ओनर्स पाती वीडियो कुछ रोम यूस्फुला वीडियो पाक पाती नया कमेंट वो कहें ब्रो इतमें कुछ बैक ओटे अद्पी बैक आफ़ाइड तुम कुछ निक वे स्टार्ट पड़ा तुम स्टार्ट आगे अब कंपनी मेजर BS4 नया वो अमेरमें मुख्यम पाती रॉयल एनफील्डो इतमी बैक रोम अधिकम अभी प्राब्लम अब वीडियो फुला पाक वीडियो कोई ऑटोमोबाइल अपडेट्स प्लस ट्रैवल पाँच चैनल सब्सक्राइब पड़ेंगे सो पक बिल बटन क्लिक पड़ेंगे सो अब ना पड़े वीडियो नोटिफिकेशन बेसिका पाती बैक मूँ टाइप BS3 BS4 BS6 सो BS3 मॉडल पातीसिका फ्यूल डेलिवरी सिस्टम BS4 अंड BS6 वो कुछ अप्डेट पड़ा सो फर्स्ट बेसिका पातीट्रोल टैंक में पेट्रोल फिल पे अलग लीड क्लोज पड़ो पेट्रोल की वर्द्क पाती कंफर्मा मेल और एर इनलेट आगे अब मटमोल वे वो फार एक्सापल वाटर बाटिल वो नम्बर तीन फिल पे मेल के कप क्लोज पे की रोल पटाकूट तीन वे वादा अवे नहीं मेल के कप कुछ लूस पड़ी पाती की वो तीन वे वो सो सेम प्रासा पेट्रोल टैंक पेट्रोल पटी मेल के लिए मूडी ओके अभी पेट्रोल की अंद्रोल कैप पाती चिन्ह होल्स ब्रीतिंग होल्सा सो अंत होल्स एर उल्लेक् पेट्रोल वो पेट्रोल टैपे वो बेसिक सिस्टम पाती BS3 वचर सो अंत BS3 पाती एमिशन कमी पड़ेगा और सब प्रासा वो एमें इंजीन कोट्रोल कंप्लीटा एरीज वे वाद एरी पाया वे वो सो और पेट्रोल वो एरी वे वह CO2 एरिया वे वह पेट्रोल गैस वो एफक्ट रोम अधिकों कंट्रोल पड़ेदा पाती साय सिस्टम को साय सिस्टम वो हीरो होंडा पाती सेपरेटा अंत वीटेप काम करें ओके साय सिस्टम को पाती ओर एमिशन कमी पड़म अब अंत प्रासेस वो इे बजाज ब्रांड पाती साय सिस्टम अभी डिवैस को अद्क बदला पाती ड्यूअल स्पार्क प्लग DTS इंजीन लॉन्च पड़ा सो और स्पार्क वह नरप वी पाई एरी मुझे रे स्पार्क प्लग वे एक्स्ट्रा पवर को बर्न पड़ी वे अंत कॉन्सेप्ट वर्चे इतना वो BS3 बैको बेसिक कॉन्सेप्ट इनको अड्वानसा पेट एमिशन कंट्रोल पड़ो अब सिस्टम पाती BS4 अब कैनिसर सिस्टम सो कैनिस सिस्टम पाती BS3 टू वीलर BS4 अदार हयर एंड बैक अदा निंजा सो अंत बैक पाती BS3 कैनिस सिस्टम सो बेसिकान इंडियन बैक्स पाती BS4 अंत डिवैस एपी वो वेले यूसेज अब एक्सप्लेन पड़े काम से ना एं बैक वे एक्सप्लेन पड़ पा प्लाटीना सोटो प्लाटीना वे एक्सप्लेन पड़ पा अब BS4 मॉडल सो टैंक शील्ड एल कल्टी वे रेडिया स फर्स्ट वो ना पेट्रोल टैंक ब्रीतिंग वो सोल्ड कामीचर सो इतना पाती ब्रीतिंग वो ओके सब बैक पाती रे पईपर और पईप पाती टैंक मेल सपोज मल तीन अंत ओल्स तीन वे वो वाटर ड्रेन पईपांग इतना पाती ब्रीतिंग वोस् पेट्रोल के ओके ये टापे कनेक्ट आगे काम करें पारें सो पेट्रोल टैंक कैप टैंक कैप नहीं ओपन पड़े पाती और ओल्स कट काम करें पारें इतना ब्रीतिंग वोस् पईप इतना कनेक्ट आ अब टैंक पाती पईप मारे इतना कनेक्ट आयु ओके और टापर और रबर बुश मार्तर सो इत वा का वो इन रबर बुश को सिस्टम अब वर्क होल्स चिना होल्स इत वादा टैंक एर वो उपोज इत होल्स ये प्राब्लम अब इतना का वरा अब आगना इतकोल वो टैपे वादा पाती नया बैक प्राब्लम आगे मोस्टा इं अड़परा वो बैक काम करें पारेंसिका उजुन सो की पईप ओके ब्रीतिंग वोस कैप कनेक्ट आगे कैप कनेक्ट आगे इतिया का चिन्ह होल्स टैंक इतना बेसिक मेकानिज्म टैंक अवलो ओकेवा ट्यूब पाती टैंक कील कल्टन सो इत वो एपी वर्क आगो अब पाती टैंक एरे ब्रीत पड़ो वर्क आगो टैंक एवापरेट आट्रोल वो कैनिसर कोई स्टोर आगे टू वे वाल वर्क आगे ओकेवा सो वन बैक रन्निंग इतना का उटे
சப்போஸ் நீங்கள் பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டீங்க, சப்போஸ் ஏதாவது வெயிலில் நிற்க வச்சிட்டிங்கன்னா பெட்ரோல் டேங்க்கில் எவாப்ரேட் ஆகிற பெட்ரோல் பார்த்தீங்கன்னா டேங்க்லேருந்து இது வழியாக உள்ளே போகும். ஸோ இது வழியாக உள்ளே போய் எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பெட்ரோல் டேங்க்கில் எவாப்ரேட் ஆகிற ஏர் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே போகும். இதுதான் வந்து கேனிஸ்டர் டிவைஸு. இந்த பைக்கில் கொஞ்சம் உள்ளே வச்சுருக்காங்க, நல்லா இதுதான் தெரியுது இதான், ஓகேங்களா? இதான் இந்த டிவைஸு, இது வந்து இன்லெட்டு. ஸோ இது வழியாக வந்து அந்த எவாப்ரேட் ஆகிற பெட்ரோலில் போயிட்டு ஸ்டோர் ஆகும். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கரித்துகள், அதாவது சார்கோல், அந்த மாதிரியான பொருள்லாம் உள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ ஒன்ஸ் இதில் போயிட்டு நீங்கள் பைக் ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வழியாக எவாப்ரேட் ஆகிற பெட்ரோல் போய் இதில் ஸ்டோர் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் திரும்ப பைக்கை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இது இந்த ஒரு ஓஸ் வருது பார்த்தீங்கன்னா, இது வந்து அவுட்புட், கேனிஸ்டர்லேருந்து வர அவுட்புட். இது வழியாக வந்து இதுக்குள்ளே இருக்க ஸ்டோர் ஆன பெட்ரோல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திருப்பியும் இன்ஜினுக்குள்ளார போகும், கார்பெட்ரோல் வழியாக. அந்த லைன் நான் காமிக்கிறேன். ஸோ இந்த கேனிஸ்டர் ப்ரீட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் எடுத்து பார்த்தீங்களா, இதுதான் வந்து கேனிஸ்டர் ப்ரீட் பண்ணுற ஹோல்ஸ். அது வந்து ஒன் வே வால்வ். ஸோ அது வழியாக தான் பார்த்தீங்கன்னா மொத்த டிவைஸ்க்குமே வந்து ஏர் இன்டேக் ஆகும். நார்மல் டைமில் டேங்குக்கு ஏர் போகணும் அப்படின்னாலும் அந்த ஹோல்ஸ் வழியாக ஏர் உள்ளே வந்து இது வழியாக போகும். பெட்ரோல் எவாப்ரேட் ஆகிறப்ப ரிட்டன் இதில் வரும். ஸோ ரிட்டன் வரப்போ இதில் ஸ்டோர் ஆகிற பெட்ரோல் இது வெளியே போகாதான்னு கேட்டிங்கன்னா போகாது. ஏன்னா வந்து அது வந்து ஒன் வே வால்வ், அதாவது வெளி காற்று உள்ளே வரமே கண்டி உள்ளே இருக்க காற்று வெளியே போகாது. போகணும்னு நினச்சா இது வழியாக தான் போயாகணும், ஒரு வழி கிடையாது, சரியா? ஸோ இப்போ இந்த ஹோஸ் எங்கே போய் கனெக்ட் ஆகுதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அந்த கேனிஸ்டர்லேருந்து வர பைப் இது தான். ஸோ இந்த பைப் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வால்வில் போய் கனெக்ட் ஆகும். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வே வால்வ் தான். இந்த பக்கமாக காற்று போக மட்டும்தான் செய்யுமே கண்டி கார் பெட்ரோல் வந்து காற்று ரிட்டன் வராது. ஸோ அப்படி வந்துருச்சு வச்சிங்களேன், நார்மல் டைம்லேயே என்ன ஆகும்னா பெட்ரோலில் இருக்கு இந்த பெட்ரோல் எவாப்ரேட் ஆகுது, அதெல்லாம் வந்து திரும்ப கேனிஸ்டர்லேயே போய் திரும்ப ஸ்டோர் ஆகும். அப்போ ப்ராசஸ்ஸே வேஸ்ட்டு, ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ஒன் வே வால்வ். கேனிஸ்டரில் ஸ்டோர் ஆன பெட்ரோல் வந்து இதில் போகும். இப்படி இதில் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் திரும்ப கார்பெட்டில் கனெக்ட் பண்ணிடுறாங்க. அப்போ என்ன ஆகும்னா திரும்ப ஒன்ஸ் இந்த போர் வந்து சக் பண்ணுறப்ப இதில் இருக்க கேஸ், அதாவது பெட்ரோல் வந்து கேஸாக தான் இருக்கும். அந்த கேஸ் வந்து திரும்ப யூஸ் ஆகி பர்ன் ஆகும். இதில் என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னா எவாப்ரேட் ஆகிற பெட்ரோல் வேஸ்ட் ஆகாமல் திரும்ப இன்ஜின்குள்ளாரே கொண்டாந்து சேர்த்துட்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா வேஸ்ட்டாக போகிற பெட்ரோலும் திரும்ப எரிஞ்சிருது. ஸோ எமிஷன் வந்து கம்மியாகுது. இது ஒரு கான்செப்ட், ஓகேவா? PS4 பைக்கில் வந்து நீங்கள் டேங்க் ஃபில் பண்ணுறீங்க வச்சுங்க, ஃபார் எக்ஸாம்பிள். ஸோ டேங்க் ஃபில் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா இப்போ நீங்கள் பைக்கை வந்து இதை பள்ளத்தில் விட்டு ஏற்றுறீங்கன்னா அந்த பெட்ரோல் வந்து இந்த ஹோல்ஸ்குள்ளே போயிடுச்சு வச்சிங்களேன், இந்த ஹோல்ஸ்குள்ளே போயிடுச்சுன்னா அந்த பெட்ரோல் வந்து என்ன ஆகும்னா ஸ்ட்ரெயிட்டாக போய் கேனிஸ்டரில் போய் பிளாக் ஆகிரும். ஸோ இது வழியாக வந்து பெட்ரோல் கேஸ் மட்டும்தான், எவாப்ரேட் ஆகிற பெட்ரோல் மட்டும்தான் போகணுமே கண்டி லிக்விடாக இது உள்ளே போகக்கூடாது. அப்படி போயிடுச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டாக போய்லாம் கேனிஸ்டரில் போய் லாக் ஆகிரும். ஸோ கேனிஸ்டர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுக்கு வந்து பெட்ரோல் கீழே வரதுக்கு ப்ரீத் ரோஸாக ஒர்க் ஆகுது. ஸோ அப்போ தண்ணி அதை பெட்ரோல் போய் பிளாக் பண்ணிடுச்சுன்னா எப்படி ஏர் உள்ளே வரும்? ஸோ அந்த டைமில் என்ன ஆகுனா ஏர் உள்ளே வராமல் உங்களுக்கு வந்து பைக் ஆஃப் ஆகும், டேங்க்லேருந்து பெட்ரோல் கீழே வராது. சப்போஸ் நீ இப்போ நீங்கள் எங்கேயோ வெளியே போயிருக்கீங்க, லாங் போகிறீங்க இல்லை சிங்கிள் எங்கேயோ போகிறீங்க வச்சிங்களா, அந்த டைமில் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபால்ட் வருது, ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் போயிட்டு பைக் திரும்ப ஆஃப் ஆயிடுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு மெக்கானிக் ஷாப்லாம் எங்கேயுமே கிடைக்கல, என்ன பண்ணணும்னா ஒன்றும் இல்லை, டேங்க் கீழே இருக்க அந்த ப்ரீத்தர் ஹோஸ் அதை மட்டும் எப்படியாவது கையை விட்டு கழட்டி விட்டிங்கன்னா முடிஞ்சு உங்களுக்கு அந்த ஃபால்ட்டே நின்றோம், எப்போ போல உங்களுக்கு பைக் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ மொத்தம் இந்த PS4 அந்த டிவைஸே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹோல்ஸ் தான், இந்த ஒரு ஹோல்ஸால் தான் ஒர்க் ஆகுது மேஜராக. இந்த ஒரு ஹோல்ஸை ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ போல் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும், அதாவது PS3 மாதிரியே. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன், PS4 பைக்கில் வந்து பெட்ரோல் டேங்க் ஃபில் பண்ணோம்னா இந்த மாதிரி ஃபால்ட் வரதுக்கு அந்த ரீசன் என்ன அப்படின்ட்டு. ஸோ மேஜராக இந்த ஃபால்ட் வர பைக் எதுன்னு பார்த்தீங்கன்னா பல்சரு, நெக்ஸ்ட் வந்து ராயல் என்ஃபீல்டு. ராயல் என்ஃபீல்டெலாம் மேஜராக இந்த ஃபால்ட் நிறைய வருது, இந்த மாதிரி நிறைய பைக்கில் வரும். ஸோ எப்பவுமே டேங்க் ஃபில் பண்ணுறப்ப ஃபுல்லாக பண்ணாதீங்க, கொஞ்சம் கம்மியாக பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஏர்லாக் ப்ராப்ளம் வராது. ஸோ நீங்கள் கேட்கலாம் PS4 மட்டும்தான் அந்த ப்ராப்ளம் வருமா, PS6 வராதா அப்படின்ட்டு. ஸோ PS6 இதே ப்ராப்ளம் வரும் கன்ஃபார்மாக. PS6 பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பைக்கை வந்து ஃபியூல் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு சில லோயர் சிசி பைக்கில் தான் பார்த்தீங்கன்னா கார்பரேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ கார்பரேட்டரோட கான்செப்ட் என்னன்னு தெரியும், கிராவிட்டி ஃபோர்ஸில் வர பெட்ரோலில் தான் வந்து அது ஒர்க் பண்ணுது. ஃபியூல் இன்ஜெக்ஷன் வந்து ஒரு மோட்டர் பம்ப் பண்ணி நம்மளுக்கு சென்ட் பண்ணுது இன்ஜினுக்கு. ஸோ ரெண்டுமே வேறு வேறு டிஃப்ரென்ஸ். சப்போஸ் அந்த PS6 பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூல் இன்ஜெக்ஷன் இருக்குன்னா இந்த ப்ராப்ளம் வரது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஏன்னா வந்து அதை ஃபோர்ஸ் பண்ணி இழுத்து தான் வந்து உங்களுக்கு பெட்ரோல் வெளியே தள்ளுது. சப்போஸ் அதுலேயுமே ஏர்லாக் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டைமில் என்ன ஆகுனா பைக்கோட பிக்கப் இருக்காது, பைக் ஆஃப் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஆஃப் ஆகுது, பைக்கோட பிக்கப் இருக்காது. நெக்ஸ்ட் வந்து எப்படி சொல்லுவோம், பைக் வந்து பவர் இல்லாத மாதிரியே இருக்கும் அந்த டைமில். அந்த டைம் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னு வச்சுங்க, PS6 பைக்கில் நீங்கள் வந்து இந்த கேனிஸ்டர் செக் பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. PS6 வந்து ஒரு 2-3 அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. என்னென்னா ஃபஸ்ட் வந்து ஓ2 சென்சார். ஓ2 சென்சாருங்கிறது பார்த்தீங்கன்னா சைலன்சரில் இருக்கும். ஸோ அந்த சென்சாரோட ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின்லேருந்து எரிஞ்சு வெளியே வர காற்றுல
எந்தளவுக்கு ஆக்சிஜன் இருக்குதுன்னு சொல்லிட்டு சென்ஸ் பண்ணிட்டே இருக்கும். அதாவது ஃபியூல் மிக்சர் வந்து ஃபியூல் ஏர் மிக்சர் வந்து ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது சென்ஸ் பண்ணிட்டே இருக்கும். சப்போஸ் ஏதோ ஒரு லெவல், இப்போ வந்து ஏரோட லெவல் அதிகமாக ஃபியூலோட லெவல் கம்மியாக இருந்தாலுமே உங்களுக்கு மால் ஃபங்க்ஷன் காமிச்சிருவாங்க மீட்டரில். ஸோ ஓட்டு சென்சருக்கு அப்புறமா செவன் செல் ஆட் பண்ணிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கேத்தலட்டிக் கன்வெர்டர். ஸோ அந்த கேத்தலட்டிக் கன்வெர்டரோட ஒர்க்குமே என்னென்னா எமிஷன் வந்து கம்மி பண்ணுறது தான். ஸோ இது கார்லலாம் ஆல்ரெடி இருந்துச்சு. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா பைக்கில் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோவும் பண்ணுறது எல்லாத்தையுமே ஒரே ரீசன் தான், எமிஷன் கம்மி பண்ணணும். ஸோ இது போக வந்து முன்னாடி அதாவது பிஎஸ் த்ரீ பைக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் சொன்னேன்ல, சாய் சிஸ்டம் அப்படின்ட்டு, அது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா சாய் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டிவைஸ் நீங்கள் இந்த டிவிஎஸ் ஸ்டார் சிட்டி, ஹீரோ ஹோண்டா இந்த மாதிரி பைக் எல்லாமே பார்க்கலாம். இது வந்து எப்படின்னா பிஎஸ் த்ரீயில் கொடுத்துட்டாங்க எமிஷன் கம்மி பண்ணுறதுக்கு. பஜாஜ் பைக்கெல்லாம் இப்போ தான் வருது. ஸோ இதுவுமே ஒன் ஆஃப் த டிவைஸ் தான் எமிஷன் கம்மி பண்ணுறதுக்கு. இதோட சிஸ்டம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பிஎஸ் சிக்ஸுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள், செப்பரேட்டாக வீடியோ போடுறேன். சப்போஸ் உங்கள் பைக்கில் வந்து இந்த மாதிரி ஏர்லாக் ப்ராப்ளம் வருது அப்படின்னா வந்து பெட்ரோலால் மட்டும் சொல்ல முடியாது. இந்த கேனிஸ்டர் கீழே ஒரு ப்ரீத்தர் ஹோஸ்னு சொன்னோம்ல, அந்த ப்ரீத்தர் ஹோஸில் வந்து இப்போ நீங்கள் ரெயின் சீசன்லாம் பைக்கை ஓட்டுறீங்கன்னா சேரு போய் அந்த ஹோல்ஸ் அடைச்சிருச்சுன்னா கூட காற்று உள்ளே போகாது. ஏன்னா நம்ம டேங்க்குக்கு முக்கியமாக காற்று வர வழியை பார்த்திங்கன்னா அதுதான். அது வந்து எதாவது மண்ணோ இல்லை டஸ்ட்டை போய் அடைச்சிட்டா கூட இந்த மாதிரி ஏர்லாக் ப்ராப்ளம் மாதிரியே வரும். அந்த அது வந்து எல்லாமே எல்லாத்தையுமே வந்து பெட்ரோலால் மட்டும்தான் ஆகுது அப்படிலாம் சொல்லிட முடியாது. ஸோ நீங்கள் இது மாதிரி ஆச்சுன்னா முதல்ல அந்த கேனிஸ்டர் கீழே இருக்க டியூப்பை செக் பண்ணி பாருங்கள், எதாவது மண் போய் அடைச்சிருக்கான்னு. அடைச்சிச்சுன்னா அதை க்ளீன் பண்ணி விட்டுட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். அப்படி அது கிளியராக இருக்குது அப்பயுமே இந்த மாதிரி ஃபால்ட் வருது அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி வந்து அந்த கேனிஸ்டர் தான் செக் பண்ணணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் அண்ட் பிஎஸ் சிக்ஸில் இருக்க பேசிக் திங்ஸு. இது நான் வந்து எப்போயும் வீடியோ மேக் பண்ணணும்னு நினச்சேன், பட் இப்போ அதுக்கான டைம் இப்போ தான் கிடச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான ஆட்டோமொபைல் அப்டேட்ஸ் ப்ளஸ் ட்ராவல் ஆக் பார்க்கணும்னு நினச்சேன், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணது தான், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுறேன், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். அடுத்த ஒரு ப்ளாகில் மீட் பண்ணுறேன். டில் தட், பை.